ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு allinallqueen சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக் ரெசிபி. ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்நாக், சிக்கன் mayo balls. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் சிக்கனை வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. நல்லா வேக வச்சுட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விருப்பப்படுற காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். வெறும் நீங்கள் கேப்சிகம் போட்டு கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து கேரட் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பீன்ஸ், கேபேஜ், பீஸ் அந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், அடுத்தது காரத்துக்காக கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோடு நம்ம பெப்பரும் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு, ஃபைனலாக கொஞ்சம் பெப்பர் போட்டிருக்கேன். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம மைனஸ் ஆட் பண்ண போகிறோம். ஸோ எக்லெஸ் மைனஸ் என்கிட்ட இருந்தது, ஸோ அதனால் அதை ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன மைனஸ் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டஃபிங்கோட டேஸ்ட் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஷவர்மாவில் இருக்கும்ல அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் ரொட்டி அந்த மாதிரியில் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் கெச்சப், டொமேட்டோ கெச்சப் கூட கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டஃப் ரெடி பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி ப்ரெட்டோட சைட்ஸ் கட் பண்ணி நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதை தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு நல்லா ஸ்க்வீஸ் அவுட் பண்ணிவிட்டு இதை ஃப்ளாட்டன் பண்ணிக்க போகிறோம் ப்ரெட்டு. இது ஆக்சுவலி சின்ன சைஸ் ப்ரெட்டு, ஸோ அதனால் அந்த பால்ஸ் வந்து ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது. நீங்கள் பெரிய ஸ்லைஸ் அந்த ப்ரெட் பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் 2 ப்ரெட் ஸ்லைஸ் வச்ச மாதிரி பண்ணி காட்டுறேன். ஸோ அதை கவர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி ஷேப் வேணுமோ, பாக்ஸ் மாதிரி வேணும்னா அப்படி வச்சுக்கோங்க, இல்லை பால் மாதிரி வேணும்னா அந்த மாதிரி கையில் உருட்டிக்கலாம். வெறும் ஒரு ப்ரெட் ஸ்லைஸில் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப சின்ன பால்ஸாக வரும். ஸோ இந்த ப்ரெட் பால்ஸ் வந்து அன்ஈவனாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அங்கங்கே ஓப்பனாக இருந்தால் கூட ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால அங்கங்கே பிரேக்காக இருந்தால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நான் இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், இந்த கிராக்ஸ்லாம் இருக்குது, பட் இருந்தாலும் அது ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு ஃபைனல் லுக் வந்து. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ப்ரெட் பால்ஸை ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு கோட் பண்ணி வச்சிடலாம். நம்மளால் எவ்வளோ கோட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதை வந்து ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். அப்போ உங்களுக்கு நல்லா செட் ஆகிடும், ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஃப்ரீசரில் ஒரு 1 வீக் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு அப்பப்போ எடுத்துக்கலாம். ஸோ நான் இப்போ ஃப்ரீசர்லேருந்து எடுத்துகிட்டேன். இப்போ டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா எண்ணெய் சூடானோன்னு இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈவனாக குக் ஆகும். ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கிட்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு. ஸோ அதனால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஏதாவது பார்ட்டிஸ்க்கெலாம் நீங்கள் வந்து ஸ்நாக்காக செய்யலாம், ஸ்டார்டர் மாதிரி. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். ஸோ நம்மளோட மாயோ சிக்கன் பால்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இது வந்து டொமேட்டோ கெச்சப்போட வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதை எப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.